ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கு இடையில் எந்த பொருளும் கிடையாது. சிமெண்ட் பர்டிகுலராக கண்டுபிடிக்கப்படாத ஒரு காலம். ஒரே கல் 40 அடி உயரம். இவ்வளோ பெரிய கல்லை எப்படி ஒரு பாறையிலேருந்து எடுத்துருக்க முடியும் அந்த காலத்தில்? அப்போ உள்ள விஞ்ஞான அறிவு பாருங்கள். கேரளாந்தகன் கோபுரத்துடைய பேக் சைடு எவ்வளோ அற்புதமான சிற்பங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது பாருங்கள். உலகம் கைக்குட்ட அளவு கிடையாது. இது ப்ரொபோஷனேஷனுக்காக செஞ்சுருக்கலாம். உலக பாரம்பரிய சின்னன்னு யுனெஸ்கோ வழங்கிய ஒரு சர்டிஃபிகேட். எல்லாமே தமிழ் எழுத்துக்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜம். கூலி என்ன கொடுத்துருக்கான்னா 100 களம் நெல். சில பார்வையாளர்களை இந்த மாதிரி பார்க்க சொல்லுவேன். இந்த நந்தி ஒரே கல். பெயிண்டிங் பாருங்கள், 18 மராட்டா பெயிண்டிங். இது